அப்போ எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மிக்ஸி வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இது வந்து என்னன்னா இது பேர் மிக்ஸின்னு தெரியல, கிரைண்டரும் தெரியல. ஆனால் இதில் வந்து மிக்சர் கிரைண்டரும் இருக்குது. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை மிக்ஸின்னு தான் சொல்கிறோம். நீங்கள் என்ன சொல்லுங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சுக்கல மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா மடமான ஓப்பன் பண்ணிட்டு ஒரு சின்னதாக ஜார் இருந்துச்சு, அதை எடுத்துகிட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாமே டப்பா வச்சுருக்கிறானுங்க. என்னடா இத்தனை டப்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அப்புறம் இதுதான் முக்கியமான மேட்ரு மிக்ஸி. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே எடுத்து வச்சுட்டு ஒரு நார்மலான யூஸ்ஃபுல் மேனுவல் புக் ஒன்று இருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா வாரண்டி கார்டெல்லாம் இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சரி இது எல்லாம் எழுதியிருக்கு, நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எங்கே நம்ம ஐட்டத்தை காணும் அப்படியே தேடிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்புறம் ஜாராக தான் வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான்ப்பா முக்கியமான மேட்ரு நம்ம ஐட்டம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ஜூஸு போடுறது பார்த்தீங்கன்னாலே தெரியும். நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு 1.5 லிட்டரில் கொடுத்துருக்காங்க. நம்ம எங்கே அவ்வளோ குடிக்க போகிறோமா. அப்புறம் பார்த்தீங்கன்னா சுற்றி முற்றி பார்த்துட்டு இதில் ஒரு ஜூஸை போட்டு குடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஜூஸையும் போட்டு குடிச்சாச்சு. வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.